ஹாய் கைஸ், வணக்கம். என்னை தேடி யூடியூப் சேனல் வாயிலாக நான் உங்கள் தமிழ் குமரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பைக் ட்ராவல் தான். ஒரு சின்ன பைக் ரைடு. ஸோ அதற்கு இடையில் நம்ம ஒரு சில கிராமங்களில் இருக்கிற வரலாற்றை பற்றி பேச போகிறோம். ஸோ நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா, சங்கரன்கோயில் டு ராஜபாளையம் போகிற பாதையில் போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம கணேசாய பாடிய புலவர் அப்படிங்கிற ஒரு புலவரை பற்றியான வீடியோ பார்த்தோம். ஸோ அந்த இடத்துலேருந்து நம்ம இப்போ திரும்ப போய்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதற்கு பக்கத்தில் சங்கரன்கோயில் கோமதியம்மன் கோயில், கரிவலம் வந்த நல்லூர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. கிரிவலம் வந்த நல்லூர்னு சொல்லுவாங்க. கரி அப்படின்னா யானை. குலசேகர பாண்டியன் காசியிலேருந்து ஒரு சுயம்பலிங்கத்தை எடுத்துகிட்டு வந்து தென்காசியில் பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக வர்றாப்புல. ஸோ அப்படி வர்றப்ப யானை ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து நகலலை. ஏன் நகலலை அப்படிங்க பார்க்கும்போது ஒரே இடத்த சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது ஸோ குறிப்பிட்ட நாளம் நெருங்கிடுது. அதனால் தான் கொண்டு வந்த அந்த சுயம்பலிங்கத்தை அங்கேயே பிரதிஷ்டை பண்ணிடுறாப்புல. ஸோ அதனால தான் கிரிவந்த நல்லூர்னு சொல்லுவாங்க. சில பேர் கரிவலம் வந்த நல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, வேலாயுதபுரம் முரம்பு சோழபுரம். ஸோ இந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது தென்மலை கிராமங்கள் அருகில் இருக்கிறோம். ஸோ தென்மலை ஜமீன் அவர் எதற்காக இங்கே வந்தாங்க, போர் புரியது அப்படிங்கிறது பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம இருக்கிற இந்த எக்ஸாக்டாக அந்த ஆட்டோ கிராஸ் ஆகுது பார்த்திங்களா, அங்கே ஒரு 6 அடி 7 அடிக்கு ஒரு அபூர்வ விநாயகர் காட்சி அளிக்கிறாரு. அது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விநாயகர். ஆனால் ரோட்டோரமாக இருக்கும். அதை ஒரு வழிவிடு விநாயகர் அந்த பெரிய ஒரு கோயிலை ஆக்கலை. ஸோ கிராமத்து மக்கள் அப்படிங்கிறதுனால அது பிஸ்னஸ் ஆக்காமல் அங்கேயே வச்சு வழிபடுறாங்க. அங்கே விசாரித்தப்போ விநாயகர் சதுர்த்திக்கு மிகவும் பிரம்மாண்டமாக இங்கே சாமி தரிசனம் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம சோழபுரம் அருகே உள்ள ஒரு கல்லூரி, மகாத்மா காந்தி கல்லூரின்னு நினைக்கிறேன். ஸோ சோழபுரம் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இது பாண்டியர்களின் தேசம், பாண்டிய நாடு. சோழபுரம் அப்படின்னா சோழர்கள் இங்கே இருந்தாங்களா? பக்கத்தில் வேலாயுதபுரம், அதற்கப்புறம் முரம்பு. ஸோ இந்த மாதிரியான ஒரு இதங்களாக இருக்குது. இதுக்கு பேர் சோழசேரின்னு சொல்லுவாங்க. சோலை, அதாவது அந்த மக்காச்சோளை அதிகமாக இருந்ததுனால இங்கே சோழசேரின்னு வந்ததுனாலும் சோழர்கள் தங்கி இங்கே முகாமிட்டிருந்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் சோழசேரி அப்படின்னு. ஸோ நம்ம இப்போ வேலாயுதபுரம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். வேலாயுதபுரம் அப்படிங்கிற போது உங்களுக்கு தெரியுது, வேல் ஆயுதபுரம். ஸோ வேலை அங்கே செஞ்ச இடம்தான் வேலாயுதபுரம். அங்கே ஒரு பழமையான பொற்கொள்ளர் இது இருக்குது. அவங்க பாண்டியர்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்களா இல்லை சோழ படையெடுப்பில் செஞ்சு கொடுத்தாங்களாங்கிற சரிவர டீட்டெயில் தெரிய வரல. ஸோ அந்த கிராமத்தை தான் நம்ம இப்போ நெருங்கிட்டோம். ஸோ அதை ஒரு வரலாற்றை நம்ம கண்டிப்பாக ஒரு பெரிய வீடியோவாகவே போடணும். ஸோ அங்கே விசாரித்ததில் இதான் சொன்னாங்க, சோழர்களுக்கு இங்கேருந்து தான் ஆயுத சப்ளை நடந்ததாகவும், இங்கே தான் அந்த வேலாயுதபுரம் அப்படின்னு நம்ம இப்போ கிராஸ் பண்ணுறோம் பார்த்திங்களா, இந்த இடம் தான் அந்த இடம். ஸோ உள்ளே இருக்குது அந்த ஒரு பழைய கல்பற்ற உள்ளே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நேரம் குறைவாக இருக்கிறதுனால நம்மளால் போக முடியல. இந்த ஸ்லோவாக காமிச்சிருக்கிறேன், இந்த இடம் தான் அது. ஸோ எப்பயுமே இங்கே கரிவலம் வந்த நல்லூருடைய காவல்துறை இங்கே செக் போஸ்ட் அமைச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கு அருகையில் நம்ம பார்க்க போகிறது முரம்பு அப்படிங்கிறதுக்கான ஒரு வித்தியாசமான ஊர். ஸோ இதை பற்றியான விவரங்கள் அதிகமாக தெரிய வரலை. ஸோ அதையும் நம்ம கண்டிப்பாக விவரங்களை எல்லா இடத்தையும் சேகரிச்சுட்டு தான் நம்ம போட போகிறோம். ஸோ நீங்கள் பார்க்குறீங்க, இது மிகவும் பல ஊர்களை இணைக்கக்கூடிய ஒரு ஊராக இருக்குது. இதில் சொல்லி வர்த்தகங்கள் பக்கத்தில் ராஜபாளையம் மில்ஸ், இந்த சைடு ஒரு மிகப்பெரிய மில்கள் அதிகமாக இருக்குது.
ஸோ அதனால் இங்கே அதுதான் பிரதான தொழிலாக இருக்குது. பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கு விவசாயம் பிரதானமான தொழிலாக இருக்குது. இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, ஹையர் செகண்டரி ஸ்கூல். எதிர்த்தாப்பில் ஒரு பிரபலமான கோயில் இருக்குது. இப்போ நம்ம எங்கேயும் போகிறதுக்கான நேரம் இல்லைங்கிறதுனால, நேரம் மிகுதியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதிவிரைவாக நம்ம போக வேண்டியதாக இருக்குது. அதுக்காக ஓவர் ஸ்பீடு போல், மற்ற வண்டிகள் போகிறத விட நார்மல் ஸ்பீடு 40-50 தான் போய்கிட்டு இருக்கிறேன். ஸோ பாருங்கள், காரில் நம்மளை சுற்றிட்டு போகுது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சோழபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இதுதான். இங்கே விக்ரம பாண்டீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. விக்ரம பாண்டீஸ்வரர் அப்படிங்கிறது ஒரு பள்ளி பட்டறையாக, அதுக்கு பின்னாடி ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. சரியாக தெரியலை. கண்டிப்பாக இதற்கான ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஒரு நாட்களில் இந்த கோயிலை பற்றியான ஒரு வீடியோவை நம்ம வெளியிட்டுடலாம். ஸோ இதான் பார்க்குறீங்க, இந்த பாலத்துக்கு அப்புறம் இருக்குது. என்னால் கேமராவை காமிக்க முடியலை அப்படிங்கிறதுனால ஸோ உங்களுக்கு புகைப்படமாக காமிக்கிறேன். கீழே படித்துறையெல்லாம் இருக்குது. முன்னொரு காலங்களில் அந்த 7 நிலை கோபுரங்கள் இருந்ததாகவும் அது இடிஞ்சு விழுந்ததாகவும் சொல்கிறாங்க. கீழே பார்த்திங்கன்னா அங்கனக்குள்ளே படித்துறை ஆறு, மிகப்பெரிய ஆறு ஓடுனதாகவும் அங்கே ஒரு படித்துறை ஒன்றுதான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிறத பார்த்திங்கன்னா முதுகுடி. முதுகுடி அப்படின்னாலே உங்களுக்கே ஒரு சின்ன சந்தேகம் வந்திருக்கும் பார்த்திங்களா. முதுகுடி, முதுமக்கள் தாலி அதெல்லாம் கேள்விப்படுறீங்க. அந்த மாதிரி பண்டைய கால மனிதர்கள் இங்கே இருந்ததாகவும், அவர்கள் ரோமானியம் மற்றும் எகிப்து போன்ற நாடுகளில் இருந்து வணிகம் வைத்து கொண்டதாகவும், இங்கே இருக்கிற மலைகளில் அதற்கான வரைபடங்கள் இருக்குது. நம்ம அந்த வரலாற்று ஆய்வாளரை தொடர்பு கொண்டோம். அவருக்கு வேறு வேலை இருந்ததுனால நம்ம அங்கே போய் படம் எடுக்க முடியவில்லை. ஸோ அந்த ஊர் இன்னும் வரல, வாங்க காமிக்கிறேன். அப்படி கூடியும் நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போகணும் அப்படின்னா முதுகுடி, சத்திரப்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிடலாம். மொட்டை மலை அந்த பாதை வழியாக போயிடலாம். அதோ தொலைது பார்த்திங்களா, அந்த மலையில் தான் அந்த குகைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை நான் வந்த உடனே அதை பற்றியான வீடியோவை நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ அடுத்து நம்ம போக போகிறது பார்த்திங்கன்னா ராஜபாளையம். நான் எடுத்திருக்கிற வீடியோவில் ராஜபாளையத்தை 2 பகுதிகளாக போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா, ராஜபாளையம் டிராஃபிக்கில் பாட்டிக்கிட்டு சின்ன பின்னம் ஆயாச்சு. ஸோ நீங்கள் முதல் முறை வர்றீங்க அப்படின்னா உண்மையிலே ராஜபாளையம் பீக் ஹவர்ஸில் ராஜபாளையத்தை பாதைகளை தவிர்த்துடுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய சேனலுடைய முக்கிய பயணங்கள் தான். விரைவாக நம்ம வர்ற மே, ஜூன், ஜூலைக்குள்ளே லடாக் போகிறோம். ஸோ உங்களுடைய பெருவாரியான ஆதரவை எங்களுக்கு வேணும்னு கேட்டுக்கிறேன். நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முழுக்க நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற பழமை வாய்ந்த செய்திகளை பற்றி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்டது என்னுடைய வாகனத்தில், என்னுடைய இருசக்கர வாகனத்துலேருந்து தான் எடுத்திருக்கிறேன். பைக்குடைய ஹேண்டிலில் இருக்கிற கேமரா வச்சு தான் நான் எடுத்தேன். ஸோ அந்த கேமரா பார்த்திங்கன்னா SJ4000 அப்படிங்கிறது தான். ஸோ வைட் ஆங்கிள் 180 டிகிரி வரைக்கும் இந்த எடுத்துக்கலாம். ஸோ அதை 2 ஹேண்டில் பார்களுக்கு இடையில் ஒரு பார் செட் பண்ணி அதை வச்சு தான் நான் எடுத்தேன். ஸோ நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம ராஜபாளையம் வந்தாச்சு. இதான் கருங்குளம் கண்மாயின்னு சொல்லுவாங்க. என்னால் திருப்பி காமிக்க முடியலை. கண்டிப்பாக மீண்டும் ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக ஒரு ஹெல்மெட் கேமரா வச்சு நான் கண்டிப்பாக பண்ணுறேன். அதற்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய ஆதரவு கொடுங்க. எனக்குள்ள ஒரு பெரிய மில்லு கட்டிகிட்டு இருக்காங்க. அநேகமாக இந்த மில்லு ஃபினிஷ் ஆகிடுச்சுன்னா ராஜபாளையத்துக்குள்ளே இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற பெரிய மில்லு இதுதான் ஆகிடும், ஆலங்குளம் சிமெண்ட்ஸை தவிர. ஸோ பாருங்கள். ஸோ இதான் ஒரு பறவை எண்ணம் கோயில்னு சொல்லுவோம். அந்த கல்வெட்டுக்கள் 1500 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டுக்கள் இங்கே இருக்குது. பாண்டியர்கள் கடைசியாக திருப்பணி பண்ண கோயிலும் இங்கே தான் இருக்குது. ஸோ ராஜபாளையம் புது பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். பாருங்கள், குமாரசாமி ராஜா முன்னாள் முதல்வரின் பெயரில் அமையப்பட்டுள்ள இது. நல்ல வேலை பஸ்ஸுக்கார இடிக்க தெரிஞ்சான். வணக்கம் நண்பர்களே, மேலும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் தமிழ்குமரன். நம்ம இன்றைக்கி அடுத்த வீடியோவில் ராஜபாளையத்தை பற்றி தான் போட போகிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம சேனலில் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.